Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama Rama Hare Hare Krishna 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 Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Hare Hare Krishna Krishna Hare Hare Ram Hare Krishna Krishna Hare Ram Hare Krishna Krishna Hare Ram Hare Hare Krishna Krishna Hare Ram Hare Hare Krishna Krishna Hare Ram Hare Hare Krishna Hare Krishna Hare Ram Hare Hare Krishna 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 Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna. Hare Krishna Mataji, thank you Mataji, Sri Vidya Mataji, Hare Krishna, Gita Mataji, Hare Krishna, Jai Sri Mataji, Hare Krishna Mataji, Sadasivam Prabhuji, Hare Krishna, Vijayalakshmi Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Mataji, you can new devotee join panikanga. Hello, Chief. Sorry. Hare Krishna. Hare Krishna Lata Ravi Mataji. Lata Ravi Mataji, Hare Krishna. இன்னைக்கு தான் நீங்க first day class join பண்றீங்க. என்னோட சிஸ்டர் மத்தாஜி. மத்தாஜி? என்னோட சிஸ்டர் அவங்க. ஓகே மத்தாஜி, நீங்க லிங்க் கொடுத்தீங்களா? மத்தாஜி? ஆமா மத்தாஜி, ஆமா நான் தான் கொடுத்தேன் மத்தாஜி. ஆமா மத்தாஜி. நம்ம குரூப்ல ஆட் ஆயிருக்காங்களா மத்தாஜி? இல்லைங்க மத்தாஜி, நேத்து வர வந்தாங்க, முந்தா வந்தாங்க கிளாஸ். ஓகே மத்தாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. Thank you கீதா மத்தாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. இன்னைக்கு ஸ்லோகம் நேத்தி மாதிரியே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கீதா மாதாஜி இருக்கிறதுனால கீதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ வித்யா மாதாஜி, நீங்க ரெண்டு பேரும் அந்த ஆர்டர்லயே வாசிச்சு கொடுத்துருங்க. பிட்வீன்ல வந்து பகவத்கீதா மாதாஜி, ரேணுகா மாதாஜி ஜாயின் பண்ணா அவங்களும் உங்களுக்கு அப்புறம் வாசிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ரிமைண்டர் நம்ம குரூப்ல போட்டுட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நாளைக்கு கொஞ்சம் எல்லாரும் சீக்கிரம் வந்துருங்க. நான் 4 மணிக்கு ஷார்ப்பா முடிக்கணும். நாளைக்கு கொஞ்சம் வெளியில போற வேலை இருக்கு. முடிஞ்சா 2:45 கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நீங்க கிளாஸ் எண்ட் பண்ணும்போது ஒரு தடவை நீங்க சொல்லிடுங்க மாதாஜி, துர்கா மாதாஜி. நான் எண்ட் பண்ணும்போது எல்லாரும் ஜாயின் பண்ணிருப்பாங்களா மாதாஜி? அப்ப நம்ம ஓகே டீடைலா மாதாஜி. சொல்லிடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம ஆரம்பிச்சிடலாமா? எஸ் மாதாஜி, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம 3 மணி செஷனுக்கு வந்திருக்கிறவங்க எல்லாரையும் நான் வந்து இஸ்கான் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நீங்க வந்து இன்னைக்கு நாம எல்லாரும் பார்க்க போறது வந்து பகவானோட விஸ்வரூப சந்தர்சன யோகம். அவரோட யுனிவர்சல் ஃபார்ம் வந்து நம்ம பார்க்க போறோம். நேத்தி அவரோட வாயாலே அவர்கிட்ட வந்து நம்ம இந்த உலகத்துல எங்கெல்லாம் நான் இருக்கிறேன்னு சொன்னாரு. இதை நம்ம இன்னைக்கு வந்து கண்ணால பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இந்த விஸ்வரூபத்தை வந்து நம்ம பார்த்தது இல்லை. இந்த பகவத்கீதை மூலமா நம்ம எல்லாருமே அதை படிப்போம். இது பிரபஞ்ச வடிவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சு இருக்கக்கூடிய அந்த வடிவம். நாம அதை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் பார்த்துருவோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाषात्यादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நேத்தி நம்ம வந்து பகவானோட பூரணத்தின் அந்த நிலையை நம்ம வந்து பார்த்தோம். என்னென்ன வைபவம் அவர்கிட்ட இந்த விபூதி யோகம் பார்த்தோம். அவர்கிட்ட என்னென்ன வைபவங்கள்லாம் இருக்கு, ஐஸ்வர்யங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத அதோட ஷார்ட்டை வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. கிருஷ்ணர் அறியப்படாதவர். அவர் வந்து யாராலும் புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா யாராலையும் அவரை புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனா அனைவருக்கும் ஆதாரமானவர். அவர்கிட்ட இருந்தா என்னது, ஒவ்வொரு எத்தனை பேர் வந்தாங்க முதல்ல வந்து 7 முனிவர்கள், அப்புறம் சப்த ரிஷிகள் வராங்க, 4 முனிவர்கள் வராங்க, குமாரர்கள், அதுக்கு பிற்பாடு 14 பிரஜாபதிகள் வராங்க. மொத்தம் அந்த 25 பேர்கிட்ட இருந்து பிரபஞ்சம் வந்து எப்படி வந்து உயிர் வாழிகள்லாம் வெளியில வராங்க. இது வந்து இந்த கிரகத்துல மட்டும் இல்லாம மற்ற கிரகங்கள்லயும் அவங்கதான் வந்து அதுக்கு ஆதாரமா இருக்கிறவங்க. அந்த 25 பேருக்கு ஆதாரமா இருக்கிறது நம்மளோட பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து 10லேருந்து 10.1லேருந்து 10.7 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். பகவத்கீதையோட மொத்த சாராம்சமும் என்ன அப்படின்னா பக்தி தான். பக்தியை பத்தி தான் இதுல வந்து திருப்பி வரும். நம்ம இந்த மறுபடியும் இதே படிக்கிறோமேன்னு நீங்க நினைக்க கூடாது. அந்த அளவுக்கு என்னன்னா அது நம்ம மனசுக்குள்ள ஏறணும். நம்ம பக்தினா நம்ம சும்மா இப்ப நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறது, நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பக்தியை வந்து சேர்ந்துருது. அதை பத்தி விஷயங்கள்லாம் வந்து இந்த கீதையோட சாராம்சமா பக்தி தான் அப்படிங்கிறத
10.8ல இருந்து 10.11 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல நம்ம பார்த்தோம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். என்ன சொல்றாரு, இதுவரையிலும் வந்து பகவான் சொன்ன அட்வைஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்துட்டு அப்ப கடைசி அவர் என்ன சொல்றாரு, பகவானே பரந்தாமா, நீயே பரபிரம்மம், பரந்தாமா, வந்து பவித்திரம், பதம், பரமம், உத்தமம் அப்படின்னு எல்லாம் என்ன செய்யறாரு, பகவானை வந்து நீதான் கடவுள், உன்னை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேன், உன்னை பத்தி மத்த ரிஷிகள்லாம் சொன்னதும் சொல்லியிருக்கிறாங்க, நாரதர், அசித்தர் அவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இப்போ உன் வாயாலேயே நான் சொல்ல கேட்டேன் அப்படின்னு சொல்லி 10.12 to 10.18 வரலும் ஸ்லோகங்கள்ல அர்ஜுனன் பேசுறாரு. அடுத்தது பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். அது வந்து நிறைய நம்ம பார்த்தோம், இதுல வந்து பகவான் வந்து இருக்கிறாரு அப்படின்ட்டு. 12 ஆதித்யர்கள்ல நான் விஷ்ணுவா இருக்கிறேன், 11 ருத்ரர்கள்ல நான் சிவனா இருக்கிறேன், சேனாதிபதிகள்ல நான் கார்த்திகேயனா இருக்கிறேன் அப்படின்ட்டு அவரோட வைபவங்கள்லாம் வந்து அழகா சொல்றாரு. அதை பத்தி எல்லாம் நம்ம வந்து 10.90ல இருந்து 10.42 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். இன்னைக்கு வந்து 11th சாப்டரோட சுருக்கம் எப்படின்னா என்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, அர்ஜுனா தனது யுனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். பகவான்கிட்ட வந்து என்ன கேட்கிறாரு, இது உங்களோட விஸ்வரூப தரிசனத்தை எனக்கு காட்டுங்க அப்படின்னுட்டு 10.11ல இருந்து 11.1ல இருந்து 11.4 வரையும் உள்ள ஸ்லோகங்கள்ல அது பற்றிய விஷயங்கள் ஸ்லோகமா வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாகிய வடிவத்தை விவரிக்கிறார். அது என்ன சொல்றாரு, என்னோட வடிவத்தை நீ பாரு, அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீ பாரு, என்கிட்ட என்னென்ன எல்லாம் வந்து அடங்கி இருக்கு அப்படிங்கிறத பகவானே வந்து விவரிக்கிறார். 11.5ல இருந்து 11.8 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்லாம். நெக்ஸ்ட் வந்து யுனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை. அந்த வடிவத்தை பார்த்தோம்னா அர்ஜுனனோட பார்வை எந்த இடத்துல என்ன மாதிரி இருக்கு, அவரை பார்த்துட்டு எப்படி எல்லாம் ஒரு உணர்ச்சி வசப்படுறாரு, அவரோட நிலை எப்படி மாறுது அப்படிங்கிறதெல்லாம் 11.9ல இருந்து 11.14 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அர்ஜுனனின் யுனிவர்சல் வடிவத்தின் அனுபவம், அதுல இருந்து அவருக்கு அர்ஜுனனுக்கு என்ன அனுபவம் கிடைக்குது அந்த வடிவத்தை பார்த்தோம்னா அப்படிங்கிறது 11.15 to 31 ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணாவின் பதில், அர்ஜுனன் வந்து சொல்றதுக்கெல்லாம் பகவான் கிருஷ்ணர் வந்து என்ன பதில் கொடுக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு 11.32 to 34 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அர்ஜுனனின் ஜபங்கள், அந்த வடிவத்தை பார்த்தோம்னா அவர் வந்து எப்படி தன்னை மீறி வந்து பகவானை பிரார்த்தனை பண்றாரு அப்படிங்கிற விஷயங்கள், அவரை வந்து பகவானை புகழ்ந்து தான் செய்த குற்றங்கள் எல்லாம் நினைச்சு பயந்து அவர் என்ன பண்றாரு, பிரார்த்தனை பண்றாரு. அது வந்து 11.35 to 46 ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கடைசியா கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. கிருஷ்ணரை நம்ம எல்லாம் வந்து பார்க்கணும், கண்ணால பார்க்கணும், அவரை உணரணும் அப்படின்னா நமக்கெல்லாம் என்ன வேணும் அப்படின்னா தூய பக்தி வேணும். அப்படிங்கிறத பத்தி, அந்த தூய பக்தி நிலை எப்படி செய்யணுங்கிறத பத்தி எல்லாம் 11.47 to 55 உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம இதை விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। ओम श्री परमात्मने नमः। अथ एकादशोऽध्यायः विश्वरूप दर्शन योगः। अर्जुन उवाच मदनुग्रहाय परमं गुह्यम् अध्यात्मसंयुतं यत्त्वयोक्तं वचस्तेन मोहोऽयं विगतो मम। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். பகவான் என்ன செய்யறாரு, இவர் தன்னோட நண்பர்ங்கிற முறையில அவருக்கு வந்து ஆன்மீக ரகசியங்கள் குஹ்யம் குஹ்யம் மிக, அதாவது குஹ்யம் குஹ்யதரம் குஹ்யதமம் அப்படின்ட்டு எல்லா விதமான ரகசியங்களும், ரகசியம் மிக ரகசியம் மிக மிக ரகசியம் எல்லாத்தையுமே என்ன சொல்றாரு, அன்போட கொடுக்குறாரு அவருக்கு. அர்ஜுனா இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கோ, நீ என்னோட நண்பன், என் மேல பொறாமை இல்லாதவன், அதனால நீ உனக்கு நான் இதை தர்றேன், இந்த ஞானத்தை நீ தெரிஞ்சுக்கோன்னு அவரோட ரகசிய ஞானங்கள் எல்லாம் அவர் வந்து அவருக்கு விவரமா சொல்றாரு. தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால், அதெல்லாம் அவர் கேட்டது அதனால என்ன ஆகுது அவருக்கு, இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. இவ்வளவு நாள் இத்தனை நாளுமா எவ்வளவு நாளையா நான் வந்து மயக்கத்திலேயே இருந்தேன், என்னோட மயக்கம் எல்லாம் தெளிஞ்சிட்டு பகவானே அப்படின்ட்டு அர்ஜுனர் வந்து சொல்றாரு. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। प्रणाम माताजी। भवाप्यौ हि भूतानां श्रुतौ विश्वतरो मया बद्धः कमलभद्राक्ष
மாஹாத்மியம் அபிசாவ்யயம். ஏவாம் ஏதத் யக்த்யா த்வம் ஆத்மனாம் பரமேஸ்வர திருஷ்டிம் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றாரு பகவான்டா? அவரோட தாமரை கண்களை உடையவரே அப்படிங்கிறாரு. அதாவது அந்த அவருக்கு சொன்னார் இல்லையா, அவரோட பூர்ணம் அந்த வைபவங்கள் எல்லாம் அவர் கேட்டதுனால ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறாரு அர்ஜுனர். அந்த சந்தோஷம் தாங்காம அவர் என்ன செய்யறாரு, தாமரை கண்களை உடையவரேன்னு பகவான வந்து லோட்டஸ் ஐ அப்படின்னு சொல்லி அவரை புகழறாரு. புகழ்ந்துட்டு ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றமும் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்டனா தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். இந்த உயிர்வாழிகள்லாம் எப்படி தோன்றுது, அது எப்படி மறையுது அப்படிங்கிறதெல்லாம், இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றி வருது, அந்த பிரபஞ்சம் எப்படி மறையுது, பகவான் வந்து காரணோகதாய் விஷ்ணுவா கடல்ல காரணக்கடல்ல படுத்துக்கிட்டு அவரோட மூச்சு காற்றுல இருந்து பிரபஞ்சங்கள்லாம் பால் மாதிரி என்ன பண்ணுது, வெளியில மணி முத்துக்கள் கோத்தது மாதிரி வெளியில ஒன்பையா அவரோட மூச்செல்லாம் வெளியில வரும்போதெல்லாம் அவர் பிரபஞ்சங்கள்லாம் வெளியில வருது. திருப்பி அவர் மூச்சை உள்ள இழுக்கிறனாடிக்கு எல்லாம் போய் அவருக்குள்ள அடங்கிடுது. கிரகங்களும் போயிடுது, உயிர்வாழிகளும் போயிடுது உள்ளுக்குள்ள. அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக நான் கேட்டேன். இந்த அழிவற்ற பெருமைகளை இப்பதான் அவர் என்ன சொல்றாரு, உம்மோட அழிவற்ற பெருமைகள் எல்லாம் நான் வந்து உணர்ந்துகிட்டேன் பகவானே அப்படின்னு சொல்றாரு. இதுல என்ன சொல்றாரு, உத்தம புருஷரே, உன்னத உருவே, அவரை பத்தி குளோரிஸ் பண்றாரு. உன்னதமான உருவமே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன். இப்ப என்ன பாக்குறாரு அவரு, 2 கைகளோட அந்த ஷியாமசுந்தர ரூபத்துல பகவான் கிருஷ்ணரை அவர் பாக்குறாரு. உண்மையான நிலை வந்து பகவானோட நிலை இதுதான் அப்படின்னு இதுல தெரிஞ்சுக்கிறோம். என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இப்ப அவர் வந்து 10th சாப்டர் என்ன சொன்னாரு, எனக்கு வந்து நிறைய எல்லையற்ற விபூதிகள் இருக்கு, எல்லையற்ற வைபவங்கள் என்கிட்ட இருக்கு, அவ்வளவு உன்னால சொன்னா உனக்கு கேட்க முடியாது, நான் உனக்கு அதுல இருந்து ஒரு உதாரணமா கொஞ்சம் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. அததான் அவர் சொல்றாரு, தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். இது வந்து இவ்வளவும் வந்து ஏற்கனவே நான் இதுல எல்லாம் நீர்ல சுவையா, நெருப்புல வெப்பமா இருக்கிறேன், நான் வந்து மனிதர்கள்ல நான் வந்து மன்னனா இருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் அவர் சொல்றாரு இல்லையா. அது வந்து வாயால நீங்க சொன்னீங்க, நான் காதுல கேட்டுட்டேன். இப்ப அது வந்து நான் கண்ணால பார்க்க விரும்புறேன் பகவானே. அது வந்து நீங்க இந்த பிரபஞ்சத்துக்குள்ள எப்படியெல்லாம் நீங்க விரிஞ்சு பறிந்து இருக்கிறீங்க அப்படிங்கிறத நான் காண விழைகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். அவருக்கு வந்து ரொம்ப ஆவலோட இருக்கிறாரு பகவானை வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்துல பார்க்க. அததான் வந்து இதுல சொல்றாரு. ஏன் அவருக்கு வந்து அந்த ஐஸ்வர்யங்கள்லாம் அவர் காதால கேட்டதே அவருக்கு வந்து என்ன செய்யுது, அமிர்தத்தை சுவைத்தது போல இருந்த அவர் வார்த்தைகளே. இப்ப அதை கண்ணாலையும் பார்த்துட்டாருன்னா அவர் வந்து என்ன ஆகுவாரு, இன்னும் சந்தோஷம் அடைவாரு. தன்னோட இல்லாம இன்னும் என்னென்னலாம் மத்தவங்களுக்கும் அதை உணர்த்த முடியும்னு அவர் தெரியுது அவருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பாமினி மாதாஜி. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. मन्यसे यति तत्सक्रियं मया दृष्टं यदि प्रभो योगेश्वर दतो मे त्वं दर्शयत्मानम् अव्ययम्. அடுத்தது படிச்சா மாதாஜி. படிங்க மாதாஜி. அடுத்தது ஸ்ரீ பகவான் ஃபர்ஸ்ட் முடிச்சிட்டா மாதாஜி. श्री भगवान उवाच पश्य मे भारतरूपाणि सदैव अदसहरस्ते नाना विधानि दिव्यानि नाना वर्णाकृतीनि च. हरे कृष्ण माताजी. தேங்க்யூ. இல்ல என்ன சொல்லி இருக்கிறாங்க, உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் அப்படிங்கிறாரு. அதாவது அந்த விஸ்வரூபத்தை இவருக்கு தன்னால பார்க்க முடியுமான்னு இவருக்கே தெரியல. ஆனா பகவானுக்கு தெரியும் இல்லையா, இவரால் அதை பார்க்க முடியுமா முடியாதான்னு. அதனால வந்து அவரோட விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எம்பெருமானே யோக சக்திகளின் இறைவனே யோகேஸ்வரா, அது வந்து எல்லா யோகங்களுக்கும் சக்தியா இருக்கக்கூடிய அந்த பகவானே அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும் வந்து யாசிக்கிறாரு பகவான்கிட்ட. அவர் அடுத்ததுல என்ன சொல்றாரு, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், புரதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில்
பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக அப்படின்ட்டு அவர் வந்து காட்ட போறாரு. பகவான் வந்து என்ன செய்ய போறாரு, விஸ்வரூப தரிசனத்தை காட்ட போறாரு. அதுக்கு முன்னாடி என்ன செய்யறாரு, இங்க ஒரு கண்ணாடி இருக்கு பாத்தீங்களா, அந்த கண்ணாடியை வந்து எதுக்கு கொடுக்குறாரு, சாதாரண கண்களால அவரோட விஸ்வரூபத்தை பார்க்கக்கூடிய திறன் வந்து யாருக்கும் கிடையாது, நம்மளால எல்லாம் பார்க்க முடியாது. அதுக்கு வந்து ஒரு திவ்ய திருஷ்டி வேணும். அதனால அதை வந்து பகவான் என்ன செய்யறாரு, கொடுக்க போறாரு அர்ஜுனனுக்கு. அதுவும் இல்லாம வந்து அர்ஜுனன் வந்து எனக்கு வந்து உங்களோட விஸ்வரூபத்தை காட்டுங்க அப்படின்னு ஒரு கட்டளை எல்லாம் போடல. உங்களுக்கு நான் அதை பார்க்கக்கூடிய தகுதி எனக்கு இருந்தா அதை என்னால அதை பார்க்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு அந்த விஸ்வரூபத்தை தயவு செஞ்சு காட்டுங்கள் அப்படின்னுட்டு வந்து யாசிக்கிறாரு அர்ஜுனர். ஒரு பணியோட வந்து கேட்கிறாரு. அவருக்கு வந்து தெரியும், அர்ஜுனருக்கு வந்து அதுல வந்து விஸ்வரூபத்தை பார்க்கணுங்கிற ஆசையெல்லாம் கிடையாது. பக்தர்கள்லாம் அந்த 2 கை ரூபத்திலேயே வந்து திருப்தி அடைஞ்சிருவாங்க. இது எதுக்காக அவர் கேட்கிறாரு அப்படின்னா, பிற்காலத்துல வந்து மனிதர்கள்லாம் இப்ப என்ன செய்யறாங்க, இந்த காலத்துல நான் கடவுள், நான் தான் சாமி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு நிறைய பேரு வேஷம் போடுறாங்க. அந்த மாதிரி வேஷதாரிகளுக்காக நீ வந்து கடவுளா இருந்தீங்கன்னா அந்த கடவுள் மாதிரி நீ விஸ்வரூபத்தை காட்டு அப்படின்ட்டு அவங்கள்ட்ட நம்ம வந்து என்ன செய்யலாம், வாதம் பண்ணலாம். யாராலையாவது விஸ்வரூப தரிசனத்தை காட்ட முடியுமா? அட்டையட்டே சொல்லி வச்சுட்டு இது பண்ணா கூட பகவானோட அந்த விஸ்வரூப தரிசனத்துக்கு ஈடா யாராலையும் அவங்கள காட்ட முடியாது. அந்த மாதிரி போலியா நடிக்கிறவங்களுக்காக தான் இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து எனக்கு வந்து காட்டுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அது பகவானுக்கும் தெரியுது, அர்ஜுனோட விருப்பம் இல்ல. இது வந்து பிற்காலத்துல வரக்கூடிய நாத்திக மக்களுக்காக அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு அப்படின்னுட்டு பகவான் புரிஞ்சுக்கிட்டு அதை காட்டுறதுக்கு தயாராகிறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினவ் மருதஸ்ததா பகுன் யத்ரிஷ்ட பூர்வாணி பஷ்யாஸ் சர்யாணி பாரதா. சஞ்சய உவாச ஏவம் உகத்வா ததோ ராஜன் மகா யோகேஸ்வரோ ஹரிஹ தர்ஷனாம் ஆச பார்த்தயா பரமம் ரூபம் ஐஸ்வர்யம். ஹரே கிருஷ்ணா மாதா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். அத்தனை பேரும் எங்க இருக்கிறாங்க, பகவானோட அந்த உடல்ல இங்க பாத்தீங்கன்னா தெரியுது, அங்கங்க வந்து தலைகள்லாம் தெரியுது. அத வந்து ஒரு காட்டுறாரு. 12 ஆதித்யர்களும் இருக்காங்க, வசுக்கள் அஷ்ட வசுக்கள் இருக்கிறாங்க, 11 ருத்ரர்கள் இருக்கிறாங்க, அஸ்வினி குமாரர்கள் இருக்கிறாங்க மற்றும் இதர தேவர்கள். இது எல்லாரும் வந்து என்னோட உடல்ல குடிகொண்டிருக்காங்க பாரு. இதற்கு முன்பு யாரும் கண்டீராத கேட்டீராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பாரு. இதுக்கு முன்னாடி யாருக்கும் வந்து பகவான் வந்து விஸ்வரூப தரிசனத்தை காட்டுனது இல்லை. முதல்ல வந்து அர்ஜுனருக்கு தான் காட்டியிருக்கிறாரு. ஆனா இன்னும் 2 பேருக்கு வந்து காட்டியிருக்கிறாரு. யசோதை தாயாருக்கும் அங்க திருதராஷ்டிரனோட அந்த அரண்மனையிலையும் அவர் வந்து விஸ்வரூப தரிசனம் எடுத்தாரு. ஆனா வந்து இந்த மாதிரி முழுமையா எடுக்கல, அதுவெல்லாம் ஒரு பார்ஷியலா வந்த விஸ்வரூபம். இதுதான் இங்க அர்ஜுனனுக்கு காட்டினதுதான் முழுமையான விஸ்வரூப தரிசனம் சொல்லப்படுது. அந்த மாதிரி யாரும் இதுவரையும் கேட்டதும் இல்லை, அதை பார்த்ததும் இல்லை. அந்த மாதிரி விஷயங்களை நீ பாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து என்ன செய்யறாரு, திவ்ய திருஷ்டியான அந்த கண்களை கொடுக்கிறாரு. அப்புறம் சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். இங்க யார் இருக்காங்க, சஞ்சயனும் திருதராஷ்டிரரும் இருக்காங்க. இவங்க 2 பேரும் அங்க போர்க்களத்திலே இல்ல. அவங்க 2 பேரும் எங்க இருக்கிறாங்க, ஹஸ்தினாபுர அரண்மனையில இருக்கிறாங்க. ஆனா அவங்களால எப்படி இதை பார்க்க முடியும், ஏன்னா வியாசர், இவரோட சஞ்சயனோட குருவான அந்த வியாசரோட கருணையினால சஞ்சயனுக்கு அந்த பார்வை கிடைச்சிருக்கு. போர்க்களத்துல என்னெல்லாம் நடக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து இவர் வந்து அரண்மனையில இருந்தபடியே ஒரு டெலிவிஷன் பெட்டியை வச்சுக்கிட்டு பாக்குற மாதிரி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அர்ஜுனன் முழுமையா பாக்குற அளவுக்கு இவரால் அங்க பார்க்க முடியாது. ஓரளவுக்கு இவரால பார்க்க முடியும். அதே மாதிரி இவர் என்ன செய்யறாரு, அதை வந்து பாக்குறாரு. இங்க இருந்த இடத்துல இருந்தே பார்த்துட்டு அந்த இதை வந்து அர்ஜுனருக்கு வந்து அவர் காட்ட போற அந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து திருதராஷ்டிரருக்கு வந்து அவர் எடுத்து உரைக்கிறாரு. பாருங்க, அவரு காட்ட போறாரு அப்படின்னு காட்டுறதை பத்தி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேணுகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
अनेकवक्त्रनयनम् अनेकाद्भुतदर्शनम् अनेकदिव्याभरणम् घोत्यदायुतम् दिव्यमाल्याम्बरधरम् दिव्यगन्धानुलेपनम् सर्वाश्चर्यमयं देवम् अनन्तं विश्वतोमुखम्. ஹரே கிருஷ்ணா. இதுல எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க பகவானோட விஸ்வரூப தரிசனம் இப்ப நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். இதுல என்ன இருக்காங்க, என்னென்ன இருக்கு அப்படின்னா, அநேக கண்கள், எண்ணிக்கையில அடங்க முடியாது. இங்க பாத்தீங்கன்னா தலைகள்லாம் எத்தனை தலைகள் இருக்கு, ஒவ்வொரு தலையிலயும் 2 கண்கள். அப்ப பார்த்தா எவ்வளவு கண்கள் வரும், அநேக கண்கள் வரும் இல்லையா? அதே மாதிரி வாய்கள், அநேக வாய்கள், அநேக அற்புத தரிசனங்கள். அதே மாதிரி இதெல்லாம் பாருங்க, இங்க நாகம்லாம் இருக்குது. அங்க என்ன இருக்குங்கிறத கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியல. ஒரு வாயில இருந்து நெருப்பா வருது, ஒரு வாயில இருந்து காத்தா வருது, ஒரு வாயில இருந்து நீரா வருது. அது மாதிரி எல்லாம் அற்புதமான அந்த தரிசனங்கள்லாம் யார் பார்த்தா? அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. சாதாரணமா ஒரு பகவான் ஒரு உருவத்துல பார்த்தாலே அவருக்கு அழகா என்ன பண்ணுவாங்க, ஆடை ஆபரணங்கள்லாம் போட்டு நிறைய நகைகள்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு நல்லா பீதாம்பரம் உடுத்தி அவர் பார்க்கறதுக்கு அவ்வளவு கண்ணுக்கு அழகா இருப்பாரு பகவான். அங்க இருக்கிறதோ ஏகப்பட்ட உருவம், ஏகப்பட்ட அந்த அநேக உருவங்களுக்கும் அத்தனை அலங்காரமும் பண்ணி இருந்தா எப்படி இருக்கும்? அதனால பார்க்க விட கண்ணுக்கு பத்தாது, நம்ம கண்ணால பார்த்தே அறிய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம், திவ்யமான ஆயுதங்கள், அவரோட ஒவ்வொரு 2 கை இருக்கு இல்லையா ஒவ்வொரு உருவத்துக்கும். அப்ப எத்தனை கைகள் இருக்கும், அத்தனை கைகள்லயும் என்ன வச்சிருக்கிறாரு? திவ்யமான ஆயுதங்கள். அந்த ஆயுதங்கள்லாம் எப்படின்னா திவ்யமானது. அவரோட சங்கு சக்கரமே எவ்வளவு திவ்யமானது நமக்கு தெரியும். அதுக்கு அதனில இப்ப தேவர்கள் மற்றவங்க எல்லாம் இப்ப சிவபெருமான் கையில ஒரு சுலாயுதம் இருக்கும், பிரம்மா கையில என்னமோ ஒரு ஆயுதம் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் கையிலயும் ஆயுதம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அந்த உருவத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க கையில என்ன சேர்க்கும், ஆயுதங்கள்லாம் இருக்கும். அந்த ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அந்த வாசனையே அங்க நிறைஞ்சு நிக்குதாம். அவர் திவ்யமா அந்த அவர் மேல இருக்கிற அந்த சந்தனம் எல்லாம் பூசி இருப்பாங்க, வாசனை பொருட்கள் எல்லாம் பூசி இருக்காங்க இல்லையா? அதோட வாசனை எப்படி இருக்குன்னா அந்த போர்க்களம் முழுக்க பரவி நிக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. அந்த குருஷேத்திரம் முழுக்க எப்படி இருக்கு, அவரோட விஸ்வரூபம் நிறைஞ்சு நிக்குது. ஆனா அர்ஜுனன் மட்டும்தான் கண்ணுக்கு பார்க்க முடியுது, மத்தவங்க எல்லாம் பார்க்க முடியுது. ஆனா போர்க்களத்துல இருக்க யாராலையும் இந்த தோற்றத்தை பார்க்க முடியல. இங்க ஒரே ஒரு இது யார பாக்குறாருன்னா அர்ஜுனன் மட்டும்தான். அதுவும் எங்க தேர் தட்டுல அவர் இருக்கிறாரு, அங்க பகவான் கிருஷ்ணரும் அங்க இருக்கிறாரு. இவங்க 2 பேரும் தேர் தட்டுல இருக்கிறாங்க. அதுவும் அந்த உருவத்துல தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு இதுல பௌதீகமா இந்த ஜட இயற்கை முழுக்க அவர் நிறைஞ்சு அந்த விஸ்வரூபம் தோன்றது எப்படி இருக்குன்னா, அது எப்படிப்பட்ட தன்மை உடையதுன்னா, இந்த ஜட இயற்கை எப்படி தோன்றிட்டு மறுபடியும் மறையக்கூடியது, நிலையற்ற தன்மை உடையதுதான் இது. இயற்கை நித்தியமானதுதான். ஆனா என்ன ஆகும், பிரளய காலத்துல பகவான் உள்ள போய் அடங்கும், திரும்பி வெளியில வரும். அந்த மாதிரி ஒரு நிலையற்ற தன்மையை கிடைச்சது. அது மாதிரிதான் என்ன ஆகுதுன்னா, இவரோட இந்த விஸ்வரூப தோற்றமும் அப்படின்னா நிலையற்றது. அது கொஞ்ச நாளைக்கு பகவான் இவருக்கு காட்டுறதுதான். இதுக்கு பிறகு அது எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆன்மீக லோகத்துல இந்த விஸ்வரூபமே கிடையாது, இந்த பௌதிக உலகத்துல மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்ப அர்ஜுனன் அவர்கிட்ட ஏன் கேட்கிறாரு, விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்கன்னு. அவர் கூடவே இருந்த நண்பன் தான். ஆனாலும் அவர் பகவானோட இவ்வளவு ஒரு சக்திகள்லாம் இருக்குங்கிறது அவருக்கு தெரியாது. இத்தனை காலமா அவரோட நெருங்கி பழகியும் பகவானுக்கு எல்லையற்ற சக்திகள் இருக்குங்கிறது அவருக்கு தெரியாத காரணத்தினாலதான் அவர் என்ன செய்யறாரு, இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க ஆசைப்படுறாரு. இதை பார்த்தோம்னா அவருக்கு அவரோட உணர்வுகள்லாம் மாறுபடுது. அதையும் நம்ம இப்ப பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. दिवि सूर्यः सहस्रस्य भवेत् युगपत् उत्थिता यदि पा सुशिषा स्वयत्
तस्य महात्मना तत्रैकशतं जगत्कृत्स्नं प्रभवितम् अनेकदा अपश्यद्देव देवस्य क्षीरो पाण्डवस्तदा. हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை கூட வந்து முழுசும் அது மாதிரிதான் இருக்குமான்னு அவங்களால உறுதியிட்டு சொல்ல முடியல. அந்த அளவுக்கு அது எப்படி இருக்குன்னா பிரகாசமா இருக்கு. ஒரே ஒரு சூரியன் நம்ம பார்த்தாலே நம்மளோட கண்கள் வந்து என்ன செய்யும், கூசும், பார்க்க முடியாது நம்மளால. அதனால் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்துல உதயமானா எப்படி இருக்கும், இன்னும் வந்து நம்மளால அந்த வெளிச்சத்தை வந்து நம்மளால நிச்சயமா பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரகாசமா வந்து அந்த ஜோதி எப்படி தெரியுது. அது யார் சொல்றா, சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்றாரு. அவரு கொஞ்சம் பாக்குறாரு இல்லையா, அவர் பாக்குறத வந்து திருதராஷ்டிரனுக்கு கண்ணு கிடையாது. அவருக்கு ஒரு சூரியனோட ஒளியையே அவரால் உணர முடியாது. அவருக்கு ஆனா கொஞ்சமாச்சும் எப்படியாச்சும் உணர்த்தணுமே, அங்க நம்ம என்ன பாக்குறோம் சொல்லுன்னு அவர் கேட்கிறாருங்கிறதுனால சஞ்சயன் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு பல்லாயிரக்கணக்கான சூரியன்களோட ஒளி எப்படி இருக்குமோ அது மாதிரி பகவானோட விஸ்வரூப ஜோதி இருக்கு அப்படின்னுட்டு அவருக்கு கொஞ்சம் தன்னோட மனசுல இருக்க அந்த வரைஞ்ச சித்திரத்தை வந்து அவருக்கு வந்து உணர்த்துறதுக்கு வந்து முயற்சி பண்றாரு. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. இப்போ வந்து இந்த உலகம் மட்டும் இல்லாம மற்ற கிரகங்கள் அதெல்லாமும் பகவானோட அந்த உடல்ல வந்து அர்ஜுனன் வந்து பாக்குறாரு. பல ஆயிரமா என்னன்னு பிரிஞ்சு இருக்குது. அந்த அகிலத்தோட அந்த உலகத்தோட பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் அவர் என்ன செய்யறாரு, ஒரே இடத்துல இருந்துட்டு பாக்குறாரு. அது எப்படிப்பட்ட சக்தி அப்படின்னா பகவானோட அசிந்திய சக்தி. இதுதான் அசிந்திய சக்தின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி யாராவது ஒரே ஒரு இடத்துல இருந்துகிட்டு உலகத்தையே பார்க்க முடியுமா? நம்ம வந்து இங்க நம்ம சுத்தி இருக்கிற ஒரு குறிப்பிட்ட எல்லை வரையில தான் நம்மளால பார்க்க முடியும். அதை தாண்டி அடுத்த தெருவுல என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா வந்து இந்த உலகத்தை இன்னும் மற்ற கிரகங்களையே வந்து என்ன செய்யறாரு, அர்ஜுனன் வந்து ஒரு இடத்துல இருந்துகிட்டு பாக்குறாருன்னா பகவானோட அது அசிந்திய சக்தி அப்படின்னு இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், அந்த ஆர்டர்ல எல்லாரும் வாசிச்சிடுங்க ஸ்லோகம். ஃபர்ஸ்ட் பாமணி மாதாஜி, கீதா மாதாஜி, அப்புறம் பிரபுஜி, அதுக்கப்புறம் ரேணுகா மாதாஜி, லாஸ்ட் வந்து ஸ்ரீ வித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கலாமா மாதாஜி? இல்ல பிரபுஜி, ஆர்டர்ல பாசிங்க. பாமணி மாதாஜி படிக்கட்டும், அப்புறம் கீதா மாதாஜி, அப்புறம் நீங்க பிரபுஜி. பாமணி மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. யாரும் எடுக்கலன்னா அடுத்தது நெக்ஸ்ட் அடுத்தவங்க படிக்கலாம். हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. तथा सा विस्मयाविष्टो हृष्टरोम धनञ्जया प्रणम्य शिरसा देवं கிருதாஞ்சலி அபாஷதா. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுவதும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். அத்தனை நாள் வந்து இவ்வளவு நாள் வந்து அவர் என்னவா இருந்தாரு, பகவானுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டா இருந்தாரு. அத்தை பையன் மாமா பையன் அப்படிங்கிற ஒரு உறவு முறையில இருந்தாரு. அதனால வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா வந்து ஒரு சக்கிய ரசத்துல இத்தனை நாள் இருந்தாரு. இப்ப வந்து அவரை இந்த விஸ்வரூபத்துல பார்த்தோம்னா அவருக்கு வந்து வியப்பு ஏற்படுது. இவ்வளவு பெரிய சக்தி பகவானுக்கு இருக்குதா, இதுவரையும் நம்ம தெரிஞ்சுக்காம இருந்தோமே அப்படின்னு ஒரு ஆச்சரியம் அவருக்கு வருது. அந்த ஆச்சரியம் அதோட ஒரு குழப்பம். இவ்வளவு பெரிய இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. அதனால அவருக்கு என்ன செய்யுது, ஒரு குழப்பமும் வருது. அதான் வியப்பையும் குழப்பத்திலும் மூழ்கி அர்ஜுனன் என்ன செய்யறாரு, உடனே தன்னோட ரசம் மாறுபடுது. அவருக்கு சக்கிய ரசத்துல இருந்து என்ன செய்யுது, அற்புத ரசத்துக்கு அவர் மாறுபட்டுட்டு பகவான்கிட்ட மண்டிட்டு வணங்குறாரு. என்ன பண்றாரு, கீழே உட்கார்ந்து அவர்கிட்ட மயிர் பூச்செறியும்படியா இதுவரையும் நின்றுகிட்டு இருந்தாரு. இப்ப வந்து உட்கார்ந்து மண்டி போடுறாரு. மண்டி போட்டு அவரோட உடம்புல இருக்க மயிர்கள்லாம் இது பண்ணுது, சிலுக்குது. அந்த மாதிரி சிலிர்த்து சிரம் தாழ்த்தி தலை வணங்கி அவர் பகவான கைகள்ல கூப்பிக்கிட்டு அவர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றாரு. என்ன பண்றாருன்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கணும் மாதாஜி. மாதாஜி நான் படிக்கட்டுங்களா? பஷ்யாமி தேவாம்ச தவ தேவ தேஹே சர்வாம்ஸ்தத பூத
विशेषसङ्गान् ब्रह्माणम् ईशं कमलासनस्तनं ऋषिमिष च सर्वान् उर्वकांश्च दिव्यान् अनेक बाहुदुरवक्त्रनेत्रं पश्यामि तव सर्वेता अनन्तरूपम् नान्तं न मध्यं न पुनस्तवादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். அப்படியே பகவானோட உடல்ல மற்ற தேவர்கள் எல்லாம் பாக்குறான். அந்த அவங்களோட தலையை பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது எத்தனை தேவர்கள்லாம் அவரோட உடல்ல இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன, பகவான் முழு முதற் கடவுள். அவரோட நம்ம சுரு துளிதான், அங்கம் தான் நம்ம அவரோட உடல்ல இருக்க ஒரு சின்ன பாகம் தான் நாம அப்படிங்கறதெல்லாம் நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். தேவர்களும் என்ன அவரோட உடல்ல ஒரு அங்கமா இருக்கிறாங்க, பார்ட் அண்ட் பார்சலா இருக்கிறாங்க. அதை தவிர அவங்களுக்கு தனியா அவங்க முழுமுதற் கடவுள் கிடையாதுங்கிறது இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக இருக்கின்றது. தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், இவர்கிட்ட முதல்ல வெளியில வந்தவர் யாரு? பிரம்மரை தான் அவர் படைச்சாரு. பிரம்மரோட அந்த கோபத்துல இருந்தா சிவபெருமான் பிறந்தார்னு சொல்லப்படுது. அப்ப ஆக மொத்தம் முழுவதற் கடவுள், அப்புறம் பிரம்மாட்ட தான் சிவன் வந்திருக்கிறாரு. அப்ப என்ன செய்யறாங்க? அடக்கம், இவர்கிட்ட அடக்கம். தாமரை மலர்கள் அமர பிரம்மதேவன் சிவபெருமான் பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். இப்ப நம்ம அன்னைக்கு கோலோகச்சாட்டுல பார்த்தோம், 14 லோகங்கள் ஒன் பை ஒன்னா என்ன செய்யுது, அந்த அவரோட தாமரை தண்டுல நம்மளோட அந்த உலகங்கள்லாம் இருக்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கு கீழே பகவான் கர்ப்பகதாரி விஷ்ணு நாகத்து மேல படுத்திருப்பாரு. அந்த நாகத்து பேர் வாசுகி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வாசுகிங்கிற நாகங்களையும் என்னால பார்க்க முடியுது, இவரால பார்க்க முடியுதான். அததான் அவர் சொல்றாரு. அந்த பாதாள லோகத்துல படுத்திருக்கிற அந்த கர்ப்போதாய் விஷ்ணு, அதை தாங்கிட்டு இருக்கிற அந்த வாசுகிங்கிற நாகம், இதெல்லாம் இந்த விஸ்வரூபத்திலேயே அவர் பாக்குறாரு. அப்புறம் உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். பூமியில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. இது எப்படின்னா வானுக்கும் பூமிக்குமா நிறைஞ்சு நிக்குது. அவரோட தலையில இருக்க அந்த மகுடம் எங்க போயிருக்குதுன்னா தேவலோகம் வரையிலும் போயிடுச்சு. அவரோட பாதங்கள் கீழே பாதாள லோகம் வரையிலும் போயிடுச்சு. அந்த மாதிரி எங்கும் பறந்து இந்த பிரபஞ்சத்தையே என்ன செய்யறாரு, அடைச்சுக்கிட்டு அவர் பகவான் தோற்றமா இவருக்கு காட்சி கொடுக்கிறாரு அப்படிங்கிறது இது மூலமா தெரியுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி, நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. कीर्तनं कदिनं सकरणं स तेजो राशिं सर्वदो दीप्तिमन्तं पश्यामि द्वां तुर्निरीक्ष्यं समन्तात् दीप्ता नलाकच्युति मप्रमेयम् द्वमक्षरं ब्रह्मं परमं वेदितव्यं दिव्यमस्य विश्वस्य परं विधानं त्वमव्यय शाश्वत धर्म कोप्ता सनातन नस्तं पुरुषो मदो मे. द्यावापृथिव्योरिदमन्दिरं हि व्याप्तं त्वयैकेन सृष्टिस सर्वः सृष्टित्वात्पुदं रूपरुक्रं तभेदं लोकत्रयं प्रवीदं महात्मन् अमि हि त्वां सुरसङ्ग कृषन्ति केचिद्भेदा प्राञ्जलयो कृणन्ति स्वस्ति युक्तवा महर्षि सिद्धसङ्गः सुधुवन्ति त्वां सुधुतुभि पुरुषकलाभि. हरे कृष्ण माता. தேங்க்யூ பிரபு.
இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவரோட இன்னும் இந்த விஸ்வரூபத்துல என்னென்ன பாக்குறாங்கன்னு இதுல கொடுத்திருக்கிறாங்க. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது அப்படின்னு பகவான்கிட்ட அர்ஜுனன் சொல்றாரு. உண்மைதான். நமக்கு வந்து ஒரு ஜோதியை வந்து ஒரு குறிப்பிட்ட வெளிச்சம் வரையும் தான் நம்மளோட கண்ணு தாங்கும். அதுக்கு மேல என்ன செய்யும், கண்ணு வந்து கூசும். அந்த தான் அவர் சொல்றாரு, எல்லா பிரகாசம் அந்த பிரகாசத்தை தாங்கறதுக்கு பாக்குறதே கஷ்டமா இருக்கு பகவானே. அவருக்கு இத்தனைக்கும் திவ்ய திருஷ்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த கண்களால பார்க்கும் போதே அவருக்கு வந்து என்ன செய்யுது, பாக்குறது கடினமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. அவ்வளவுலயும் அவர் என்ன செய்யறாரு, அவர் தலையில எத்தனை விதமான மகுடங்கள் இருக்குது, கையில எத்தனை கதைகள் வச்சிருக்கிறாரு, சங்கு சக்கரங்கள்லாம் எத்தனை வச்சிருக்கிறாரு, அதெல்லாம் வந்து எவ்வளவு அழகா இருக்குங்கிறதெல்லாம் அவர் ரசிக்கிறாரு. ரசிச்சுட்டு அதை வந்து விமர்சனம் பண்றாரு. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பகவானை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்மளுக்கு ஞானம் அப்படின்னு சொன்னாலே பகவானை பற்றிய ஞானங்கள் தான் வந்து ஆன்மீகத்தை பொறுத்தவரையில அவரை தெரிஞ்சுக்கிறது தான் வந்து என்னது முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. எல்லா அகிலங்களிலும் இறுதி ஆதாரம் நீரே. எல்லா நமக்கு எத்தனையோ பிரபஞ்சங்கள் இருக்கு, ஆனா எல்லாமே முடிவடைகிறது எங்க போய் முடியும்னா பகவான்கிட்ட தான் போய் சென்றடையும். அந்த பரந்தாமன் அதுதான் இறுதி இருப்பிடம் நமக்கு. நீர் அழிவற்றவர், அவருக்கு வந்து அழிவுங்கிறது கிடையாது. மிக பழமையானவர், அவர் எப்போ வந்தாருங்கிறது யாருக்கும் தெரியாது. நம்மளோட ஜீவாத்மா எப்போ தோன்றுச்சுங்கிறதையே நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. பகவான் எப்ப தோன்றினாருங்கிறது நமக்கு சுத்தமா நமக்கு அந்த ஞானம் கிடையாது. தர்மத்தின் நித்திய பாதுகாவலர், தர்மத்தை காக்கிறதுக்கு தானே அவர் இந்த குருஷேத்திரத்துக்கே வந்திருக்கிறாரு. மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் அவர்தான். நீங்க இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றாரு. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். நம்மள வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு 6 அடி உயரம் இருக்கும். நம்ம அது எவ்வளவு இடத்த நம்ம அடைச்சிட்டு இருக்க முடியும், அந்த நம்மளோட ஹைட்டுக்கும் வெயிட் அகலத்துக்கும் அந்த இதுக்கும் தகுந்த மாதிரிதான் நம்மளோட ஒரு இடத்துல நம்மளால நிக்க முடியும். இந்த ஒரு ரூம்ல, இவ்வளவு பெரிய ரூம்ல நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்த தான் நம்ம என்ன செய்வோம், அடைச்சிட்டு இருப்போம். ஆனா பகவான் என்ன செய்யறாரு, வானம் பூமி அதுக்கு இடைப்பட்ட இடம் எல்லாத்துலயும் என்ன செய்யறாரு, எங்கும் வியாபித்து நிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுறது. அப்படின்னா எவ்வளவு பெரிய உருவம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மகாத்மாவை இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகமும் குழம்பி உள்ளது. அவர் என்ன சொல்றாரு, 3 உலகங்களும் குழம்பி உள்ளதுன்னா, நான் இந்திர லோகம் மற்றும் கீழே உள்ள லோகங்கள் பூமி எல்லாமே வந்து என்ன செய்யுது, குழம்பி இருக்கு. அப்படின்னா அவர் வந்து அந்த லோகம் வரையிலும் பகவானோட உருவம் வந்து மேல வந்து சென்று இருக்குது. அங்க இருக்கிறவங்களும் தேவர்கள்லாம் வந்து இதை பாக்குறாங்க அப்படிங்கறது அர்ஜுனனால புரிஞ்சுக்க முடியுது. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். தேவர்கள் என்ன செய்யறாங்க, பகவான்கிட்ட சரணம் சரணம் வந்து அவரு உடல்ல வந்து புகுந்துக்கிறாங்க. அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றன. அதுலயும் சில பேர் என்ன செய்யறாங்க, இந்த உருவத்தை இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையா, அதனால அவங்களுக்கு பயத்துல வந்து என்ன செய்யறாங்க, பயத்தினால கைகளை கூப்பி அவரை வந்து பிரார்த்தனை பண்றாங்க. மகா ரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றன. ரிஷிகள்லாம் பாக்குறாங்க, சித்தர்கள்லாம் பாக்குறாங்க, அவங்க எல்லாமும் என்ன செய்யறாங்க, ஒரு பதற்றம் அவங்களுக்கெல்லாம் வந்துருது இந்த உருவத்தை பார்த்துட்டு. இதுல வந்து இந்த குருஷேத்திர போர்க்களம் ஆரம்பிக்கும் காலத்திலேயே என்ன செய்யறாங்கன்னா, रेणुका माताजी, हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. नेक्स्ट श्रीविद्या माताजी. வேத மந்திரங்கள் எல்லாம் பாடி அவரை வந்து அமைதிப்படுத்த பாக்குறாங்க. யார, பகவான். அவர் வந்து அமைதியாதான் இருக்கிறாரு, இருந்தாலும் அவங்களோட பயத்துல அவங்க என்ன செய்யறாங்க, பிரார்த்தனை செய்கின்றார்கள் அப்படின்னு இதுல கொடுத்திருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரூபம் மஹத்தே பகுவக்ர நேத்ரம் மகாபாஹோ பகுபாஹுருபாதம் பகுதரம் பகுதம்ஷ்ட்ராகராலம் திருஷ்ட்வா லோகாஹ பிரவ்யதிதாஸ்ததாஹம் நபஹ ஸ்பிருஷ்யததீப்தம் அநேகவர்ணம் व्यात्थाननं दीप्तविशालनेत्रं
दृष्ट्वा हि त्वां प्रव्याधितान्तर् आत्मा धृतिं न विन्तनामि विषमं स विष्णोः. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன் அப்படின்னு சொல்றாரு. அவரோட பல் மாதாஜி ஆடியோ கட் ஆகுது. ஹலோ கிருஷ்ணா, மாதாஜியோட சிக்னல் லோவா இருக்கு டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. உம்மை நான் காணும்போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவருக்கு வந்து பார்க்க விருப்பப்பட்டு கேட்கிறாரு. ஆனா அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவரோட மனசை வந்து அவரால் பேலன்ஸ் பண்ண முடியல. அந்த அளவுக்கு அந்த உக்கிரமான அந்த ரூபத்தை வந்து பார்த்து ஒரு பயமும் பதட்டமும் அவருக்கு வருது. பகவான் மேல ஒன்றும் அவருக்கு பயம் கிடையாது. ஆனா நம்ம என்னென்ன தப்பு பண்ணியிருக்கிறோம், நம்ம பகவானை வந்து சாதாரண ஒரு மனுஷனா நம்ம எடை போட்டிருக்கோமே அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து என்ன பண்றாரு, இப்படிப்பட்ட ஒரு பயங்கர சக்தி, அதிகப்படியான அந்த சக்தியை பார்த்தோம்னா இவ்வளவு சக்திகள் நிறைந்த பகவான்கிட்ட நம்ம என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோமோ அப்படின்னு ஒரு பயத்துல என்ன அவருக்கு வந்து குழப்பத்தினால இன்னுமே என்னால இதை தாங்க முடியாது பகவானே அப்படின்னு அவர் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माता जी। अमी सत्वां धृतराष्ट्रस्य पुत्राः सर्वे सहैवावनिपालसङ्घैः भीष्मो सूतपुत्रस्तदासौ सहस्रमध्ये प्रपियोन्मुक्तया वक्त्राणि ते त्वरमाणा विशन्ति तंश्रा करलानि भयानहानि केचिद्विलग्ना दशनात्रेषु संसृश्यन्ते सुनितैरुत्तमाङ्गैः यथा नदीनां बहवम्बुवेः समुद्रेमेव विमुखर्वन्ति तदा तवामि नरलोकवीरा विशन्ति वक्त्राण्य विवज्वलनिधि. हरे कृष्णा माता जी. இதுல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள் அவங்க மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்களுக்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர் வந்து அவர்கிட்ட பகவான்கிட்ட அர்ஜுனரே சொல்றாரு என்னென்ன பாக்குறோம் அப்படிங்கிறத. அவர்களில் சிலர் உமது பற்கள் செல்வது போல போகும்போது அப்படியே அலை அடிச்சுட்டு போகும் இல்லையா, பல இடத்துல இருந்து நதிகள் வரும், அலையா வரும், அது எப்படியே போய் கடல்ல போய் ஒண்ணு கலக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த வீரர்கள்லாம் என்ன செய்யறாங்க, பகவானோட அந்த எரிகின்ற அந்த வாயினுள் நுழைகின்றனர் அப்படின்னு வந்து அர்ஜுனர் பாக்குறாரு. அதோடு இல்லாம என்னது, அவரோட பற்களுக்கு இடையில் வந்து வச்சு நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன் அப்படிங்கன்னா என்ன செய்யறாங்க, அவங்க எல்லாம் அழிவுடைகிறாங்க. அந்த கௌரவ பறக்கத்துல இருக்கிறவங்க நிறைய பேரும் அவ்வளவு பேருமே பகவானோட வாய்ப்புள்ள போறத அவர் பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம தன் பக்கத்துல இருக்க வீரர்களும் பாண்டவ சேனையும் என்ன செய்யுது, பகவானோட வாய்ப்புள்ள உள்ள நுழையிறத அவர் பாக்குறாரு. ஏற்கனவே வந்து பகவான் வந்து இந்த சாப்டர்ல 7வது ஸ்லோகத்திலேயே வந்து நீ எதெல்லாம் பார்க்க விரும்புறியோ, எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு நீ ஆசைப்படுறியோ அதெல்லாம் நான் வந்து என்ன பண்றேன், உனக்கு நான் வந்து காட்டுறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருப்பாரு.
அதைத்தான் வந்து இந்த இடத்துல வந்து அவரு சொல்றாரு. அவருக்கு வாக்கு கொடுத்தபடியே இறுதியில யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னா, இந்த பாண்டவர்கள் 5 பேர் தான் உயிரோட இருப்பாங்க. அவங்கள சேர்ந்தவங்க கொஞ்சம் பேர் தான் உயிரோட இருப்பாங்க. வெற்றி வாகை சுட போறது அர்ஜுனன் தான் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமா பகவான் வந்து தன்னோட விஸ்வரூபம் மூலமா வந்து காட்டுறாரு. விட்டில் பூச்சி எப்படி வந்து விளக்க நோக்கி போய் அழிவுமோ அது மாதிரி பகவானோட வாய்ப்புள்ள எல்லாரும் என்ன செய்யறாங்க, உள்ள நுழைஞ்சு எல்லா வீரர்களும் அழிவுறாங்க. அது பார்த்தோன்னா அர்ஜுனனுக்கு என்ன தெரியும், ஏற்கனவே வந்து இது வந்து திட்டப்படி பகவானோட திட்டப்படி நடக்குது அப்படிங்கறத அவர் புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. श्री भगवानुवाच कालो अस्मि लोकस्य प्रवृत्तो लोकानस्मः दुर्महाविद्मिह प्रवृत्त कृते अपि त्वां न पश्यन्ति सर्वे अवस्थिता प्रत्यनीकेषु योधाः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இப்ப வந்து அர்ஜுனன் உள்ளாடி பேசினாரு. எல்லாரும் வந்து உங்க வாய்க்குள்ள நுழையிறத இதெல்லாம் பாக்குறேன், என் மனசை வந்து என்னால நிலைநிறுத்த முடியல பகவானே அப்படின்னு அவர் கேட்கிறாரு. நீங்க வந்து மறுபடியும் பழைய ரூபத்துக்கு வரணும் அப்படின்னு கேட்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது பகவான் என்ன சொல்றாரு, காலம் நான், நீங்க யாருன்னு கேட்கிறாரு. வந்து ஏன் வந்து நீங்க வந்து ஏன் இவ்வளவு பெரிய ஒரு தோற்றத்தோட வந்திருக்கீங்க, என்னால உங்களால புரிஞ்சுக்கவே முடியல, நீங்க யாரு, உங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு வந்து அர்ஜுனன் கேட்கிறான். அதுக்குதான் வந்து என்ன செய்யறாரு பகவான் பதில் சொல்றாரு, காலம் நான். காலம்னா இந்த இடத்துல எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய மரணம், நான் வந்து மரணமா இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு பகவான் வந்து சொல்றாரு. உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன் யாரு, இந்த உலகம்லாம் வந்து இந்த அதர்மவாதிகள் எல்லாம் அழிக்கிறதுல யாரு, நான் வந்து மிகப்பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காகவே நான் வந்துள்ளேன்னு அவர் தன் வாயாலே வந்து சொல்றாரு. உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். அப்படின்னா என்ன, நீ வந்து இப்ப போர் செய்ய மாட்டேன்னு ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கிற, ஆனா இதெல்லாம் வந்து நீயே இல்ல இந்த இடத்துல இல்லைன்னாலும் அவங்க வந்து நிச்சயமா மரணத்துல தப்ப மாட்டாங்க. மரணத்துல இருந்து நான் வேற விதமா அவங்கள நான் அழிச்சிருவேன் அப்படிங்கிறத இவருக்கு வந்து குறிப்பா உணர்த்துறாரு பகவான். நீ ஏன் செய்யலைன்னாலும் அது நடைபெற வேண்டிய விஷயம்தான். அவங்க எல்லாம் ஏற்கனவே மரணத்தை கண்டு விட்டனர். நீ வந்து ஒரு கருவியா மட்டும் இங்க போர் புரிஞ்சா போதும், பேருக்கு நீ வந்து என்ன செட்டப்பம் படிக்கிற மாதிரிதான். அவங்க எல்லாம் பகவானால ஏற்கனவே கொல்லப்பட்டுட்டாங்க. நீ வந்து என்ன செய்ய, ஒரு கருவியா மட்டும் செயல்படு அப்படிங்கிறதுதான் பகவான் வந்து அடுத்த ஸ்லோகத்துல சொல்வாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी. तस्मात् त्वम् उत्तिष्ठ योषो लभस्व जित्वा शत्रून् पुङ्गस्व राज्यं संवृतं मयैव ते निहता पूर्व एव निमित्तमात्रं भव सव्यसाचिन्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. எனவே எழுந்து போரிட தயாராகு. அர்ஜுனன் வந்து என்ன சொல்றாரு, இந்த மாதிரி சொந்து உட்காராத, எழுந்து போரிட ஆரம்பி அப்படின்னு சொல்றாரு. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. உன்னோட வந்து எதிரிகள் எல்லாம் கொண்டுட்டு நீ வந்து ஒரு புகழ் கிடைக்கும் உனக்கு, அவங்களெல்லாம் வென்றா. அப்புறம் உனக்கு ராஜ்யம் கிடைக்கும், நீ வந்து சந்தோஷமா அனுபவிவே. அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் தயங்காத அப்படின்னு சொல்றாரு. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டு விட்டனர். நான் வந்து என்னோட பகவானோட திட்டம் என்ன, அவர் வந்து பூமாதேவி வந்து ஒரு பசு வடிவுல வந்து பிரம்மா கிட்ட வந்து கேக்குறாங்க, இந்த தாரம் தாங்க முடியல, கொடுமையானவர்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்க, இங்க வந்து நிறைஞ்சிட்டாங்க, எனக்கு பூமி பாரம் தாங்கல அப்படின்னு வேண்டுறதுக்கு தான் அவர் வந்து பகவான் வந்து என்ன செய்யறாரு, அவதாரம் எடுத்து வர்றாரு இங்க கிருஷ்ணரா. அப்ப வந்து அவரோட விஷயமே வந்து அவர் அவதார நோக்கமே இங்க அழிக்கிறது. அப்படிங்கும்போது நீ வந்து என்ன செய்யணும், அவங்க எல்லாம் ஏற்கனவே அழிவை கண்டு விட்டனர். எனவே சவ்யசாசின்னா எப்படின்னா, அவன் போர்க்களத்துல எப்படி வேணாலும் அவன் போர் புரியறதுல அவ்வளவு திறமை, இடது கையால கூட அம்பு விடக்கூடிய திறமை உடையவன். அப்படிப்பட்ட சவ்யசாசியே, உனக்கு அவ்வளவு திறமை இருந்தோம் நீ வந்து என்ன செய்யற, போரை கண்டு ஒதுங்க பாக்குற, போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. இது வந்து ஏற்கனவே அவங்க எல்லாம் கொல்லப்பட்டுட்டாங்கன்னால அதுதான் என்னோட திட்டம். நீ வந்து
சும்மா வந்து ஒரு கருவியா மட்டும் செயல்படு அப்படின்னு வந்து பகவான் இதுல சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माताजी। द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तदान्यानावि योधवीरान् मया हतांस्तवं जहि माव्यदिष्टा युत्यस्व जेसासि धने सपत्तान्। संजय उवाच यदश्चरित्वा वसनं केशवस्य कृताञ्जलिर्वेपमान् क्रीटी नमस्कृत्वा भूय एवः कृष्णं सगत्कदं पीद प्रणम्य। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ. இல்ல என்ன சொல்றாரு, துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன். இது வந்து இந்த துரோணர், பீஷ்மாச்சாரியார், கர்ணன் இவங்க எல்லாம் வந்து அரண்மனையில வந்து திரௌபதி வந்து துகில் உரியும் போது பார்த்துக்கிட்டு கண்ணு இருந்தும் குருடார்களா என்ன செய்யறாங்க, அந்த காட்சியை பார்த்துக்கிட்டு அந்த துச்சாதனனையும் துரியோதனனையும் தடுக்காம அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிமிஷமே வந்து பகவான் முடிவு கட்டிட்டாரு இவங்க எல்லாம் அழியணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு வந்து ஒரு பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்தி ஒரு சபையில் அசிங்கப்படுத்துறது வந்து ஒரு பாக்குறதுக்கு வந்து இவ்வளவு பெரிய அறிஞர்களா இருந்தும் அவங்க எல்லாம் வந்து பாக்குறாங்க. அதுலயும் கர்ணன் வந்து நீ 5 பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு வந்து விபச்சாரி மாதிரி அவரை வந்து பேசுறாங்க. அந்த மாதிரி ஒரு கேவலப்படுத்துறாங்க அந்த ஒரு பெண்ணை. அது ஒரு ராஜ கன்னிகை. அவங்கள அக்னியிலேருந்து பிறந்து வந்தவங்க. அப்படிப்பட்ட திரௌபதியை வந்து கேவலப்படுத்துறாங்க. அப்பவே வந்து என்ன செய்யறாரு பகவான், இவங்கெல்லாம் அழிய வேண்டியவங்க, என்ன மாவீரர்களா இருந்தாலும் அப்படிதான் அப்படின்னு. ஜெயத்ரதனும் வந்து திரௌபதியை வந்து தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டு வந்து என்ன பண்ணுவான், கடத்திக்கிட்டு போவான் அவங்க வந்து அஞ்ஞாதவாசம் புரியும் போது நாள். அந்த மாதிரி இவங்க எல்லாருமே என்ன வந்து கொடுமையான விஷயங்கள்ல ஈடுபட்டதுனால இவங்க ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். அப்பவே அன்னைக்கே அவங்களோட அழிவு வந்து உறுதிப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாரு பகவான். எனவே அவர்களை கொல்வதால் நீ கவலைப்படாத, நீ கவலைப்பட்டு ஒன்னு ஆக போறதே கிடையாது. ஏற்கனவே நான் வந்து அவங்கள முடிவு பண்ணிட்டேன் கொல்றதா அப்படின்னுட்டு. வெறுமனே போரிடுவாயாக, சும்மா வந்து போர் மட்டும் நீ செய்யே, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். ஏன்னா அவங்களாம் ஏற்கனவே இறந்துட்டாங்க. இவருக்கு வந்து ஒன்றும் வேலை கிடையாது, செத்த பாம்பு அடிக்கிற கதை மாதிரி தான் அவருக்கு. வந்து ஏன் இந்த வேலையை வந்து அவரால் செய்ய முடியாதா? அவரு சொடக்கு போடுற நேரத்துல அவர் என்ன செய்ய முடியும், இத்தனை வீரர்களையும் அவரால் அழிக்க முடியும். அத்தனை திறமை படைச்சவர் பகவான். ஏன் வந்து அந்த வேலையை வந்து அர்ஜுனனுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, அர்ஜுனன் வந்து பகவானுடைய பக்தன். அவர் வந்து பகவான் எப்போ என்ன செய்வாருன்னா தன்னோட பக்தர்களுக்கு ஒரு பெருமையை ஏற்படுத்தணும்னு நினைப்பாரு. அவர் வந்து தானே செய்யற அந்த காரியத்தை அர்ஜுனனை விட்டு செஞ்சா அர்ஜுனன் தான் வந்து பெரிய வீரன், வில் வீரன். அவன் வந்து பாரு, இப்போ ஒரு குருஷேத்திர போர்க்களத்துல அவ்வளோ எதிரிகள், அவ்வளோ எப்படிப்பட்ட விரோதி எதிரிகளை வந்து அவன் தாக்கி அழிச்சிட்டான் அப்படின்னு அவனை பத்தி பெருமையா பேசுவாங்க இல்லையா. அந்த பெருமையை அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவர் வந்து பகவான் நினைக்கிறாரு. இதே வந்து இவர் வந்து இந்த தன்னோட தாமமான அந்த கோலகத்துக்கு போனதுக்கு அப்புறம் அந்த அர்ஜுனனால அந்த காண்டீபத்தை தூக்க கூட முடியலையாம். ஏன்னா அந்த சக்தி எல்லாம் அவரோட போயிடுச்சு. அதுக்கு பிறகு இவன்கிட்ட எப்படிப்பட்ட வீரனா இருந்தாலும் கூட அவனுக்கு சக்தியே இழந்துட்டான் அப்படின்னு சொல்லப்படுது பின்னாடி. அந்த மாதிரி பகவானோட அந்த காருண்ய கடல் அவரு அந்த தன்னோட பக்தர்களுக்கு ஒரு பெருமையை தேடி தரணும் அப்படிங்கிறதுல வந்து பகவான் உறுதியா இருக்கிறதுனால நீ எழுந்து நீ போரிடு அப்படின்னு எத்தனை விதமா வந்து அவனுக்கு வந்து ஊக்கம் கொடுத்துக்கிட்டு வர்றாரு. நம்மளே பார்த்துக்கிட்டு வரோம். இதுல என்ன சொல்றாங்க, திருதராஷ்டிரனும் சஞ்சயன் கூறினான், மன்னா முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். அவனுக்கு வந்து இதெல்லாம் கேட்டு இதெல்லாம் பார்த்து அவனுக்கு என்ன ஆகுது, நடுக்கமே வந்துருது உடல்ல. மிகுந்த பயத்துடன் குரல் தழிதழித்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். ஏன் பயப்படுறான் அப்படின்னா அது பின்னாடி ஒரு ஸ்லோகத்துல சொல்லுவாங்க. ஏன்னா அவன் வந்து கிருஷ்ணரை வந்து தன்னோட ஃப்ரெண்டா நினைச்சு எப்படி எல்லாம் தவறு பண்ணியிருக்கிறான் அப்படிங்கறத அவர் வாயாலே இப்ப சொல்லுவார், பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. रेणुका माताजी, हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। ஒரு நிமிஷம் மாதாஜி, இங்க ஏதோ ப்ராப்ளம் ஆகுது. ஸ்தானே ரிஷிகேஷ்
तव प्रकृतिया जगत्प्रकृष्यत्यनुरज्यते च रक्षांसि भीतानि दिशो द्रवन्ति सर्वे नमस्यन्ति स सिद्धसाङ्गः कस्माच्च तेने ते ननमरेन् महात्मन करीयसे ब्राह्मणो अभ्यादिकर्तरे अनंत देवेश जगन्निवास त्वमक्षरं सदसदत् परं यत् हरे कृष्ण கீழே ஒண்ணு இருக்கு அதையும் சொல்லிட்டுமா ஹலோ ஹலோ படிங்க படிங்க 38வது ஸ்லோகம் முடிச்சிட்டீங்களா மாதாஜி? त्वमादिदेवः पुरुषः पुराणः त्वमस्य विश्वस्य परं विधानं वेदासि वेद्यं च परं च धाम त्वया ततं विश्वमनन्तरूप हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, புலன்களுக்கெல்லாம் அதிபதி யாரு? பகவான் தான். அதுதான் அவருக்கு பேரே ஹிருஷிகேஷா அப்படிங்கிற பேருக்கு காரணம். அதோட அர்த்தமே என்னன்னா நம்மளோட புலன்கள். அந்த புலன்களுக்கு அதிபதி கோவிந்தர் அப்படிங்கிறதும் புலன்களுக்கு அதிபதியை தான் குறிக்கும். உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அவருக்கு எவ்வளவு நாமங்கள்லாம் இருக்குது. கோவிந்தா, கிருஷ்ணா, நாராயணா அப்படின்னுட்டு நரசிம்மான்னு அவரோட நாமங்கள் அதை கேட்கறதுலயே மக்கள்லாம் என்ன செய்யறாங்க? ஆனந்தம் அடைகிறாங்க. ஏன்னா அந்த அந்த நாமங்களுக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும் போதே நம்ம என்ன செய்வோம்? நமக்கு உடல் சிலிர்க்கும். அந்த மாதிரி அந்த நாமங்கள்லாம் ஒரு மகிமை இருக்கு. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். அந்த நாமத்தோட மகிமையிலேயே பகவான்கிட்ட என்ன செய்யறாங்க? பகவான்கிட்ட பக்தி செய்யறாங்க. சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று அங்கும் இங்கும் ஓடுகின்றன. இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. இப்ப இந்த விஸ்வரூபத்தை பார்த்துட்டு சித்தர்கள்லாம் மரியாதையோட அவருக்கு வணங்குறாங்க. அதே சமயத்துல அசுரர்கள்லாம் என்ன செய்யறாங்க? பயந்து ஓடுறாங்க. ஏன் அப்படின்னா பகவானை பத்தி புகழ்ந்தா நாத்திகர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிடிக்காது. பொறாமை. பொறாமை. அதோட இல்லாம அவங்க பண்ண தப்பெல்லாம் அவங்களுக்கு தெரியும், என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம்னு. அப்ப பகவான் தண்டனை கொடுத்துருவாரு அப்படின்னு ஒரு பயத்துல இங்கும் அங்குமா ஓடுறாங்களாம். இதெல்லாம் சிறப்பா நடைபெறுகின்றன அர்ஜுனர் சொல்றாரு. அப்படின்னா என்ன தெரியுது அப்படின்னா மற்றவர்களும் கிரகங்கள்ல இருக்கிற அசுர உலகத்துல தேவலோகத்துல இருக்கவங்களும் இந்த விஸ்வரூபத்தை பாக்குறாங்க அப்படிங்கறது நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். மகாத்மாவே பிரம்மாவை விட சிறந்தவரே. பிரம்மா இவர்கிட்ட இருந்து வந்தவர், அதனால பிரம்மாவை விட சிறந்தவர். நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம். ஈஸ்வரக பரமகிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அனாதிராதி கோவிந்த சர்வ காரண காரணம் அப்படின்னு பிரம்மசமிதியில வந்திருக்கு. அதே மாதிரி எல்லா காரணங்களுக்கும் காரணம். இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர் அப்படின்னுட்டு என்ன செய்யறாரு? அர்ஜுன அவரை பத்தி குளோரிஸ் பண்றாரு. நீரே ஆதி தேவர், புருஷர். ஒரே புருஷர் பகவான் மட்டும்தான். மற்ற எல்லாரும் என்ன ஃபீமேல் தான் அப்படிங்கிறது இதுல வந்திருக்கு. மிகவும் பழமையானவர். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலமும் நீரே. அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. அவர்கிட்ட எந்த குணங்களும் கிடையாது. நிர்குணவாதி. அதான் பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர் அப்படின்னுட்டு என்ன பண்றாரு? அர்ஜுனன் அவரை பெருமைப்படுத்தி புகழ் மாலை சூட்டிட்டு இருக்காரு. படிங்க மாதாஜி. हरे कृष्णा माता जी. हरे कृष्ण. सखेति मत्वा प्रस्पं यदुक्तं हे कृष्ण हे यादव ये सहेति अजानता महिमानं तवेदं मया प्रमाद प्रणयेन व अभि. ஒரு ஸ்லோகம் இருக்கு. படிக்கிறேன் மாதா. யஸ்ஸாவஹ யஸ்ஸாஸ்வஸா சாத்மஸ்த க்ருதோசி விஹாரஸ்ய சன போஜ ஜனனேஷு ஏஹோ அத்வாப்யத்யுத தஸ்மக்ஷம் தர்ஷாமஹே வாமஹ பிரமேயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
உம்மை எனது நண்பன் என்று சொல்லிக் கொண்டு உனது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் உம்மை நான் அகந்த இடம் அழைத்துள்ளேன். இங்க இதுலதான் வருது, ஹே கிருஷ்ணா, ஹே யாதவா, ஹே சகேதி அப்படின்னு கூப்பிடும்போது அவர் வந்து ஃப்ரெண்டா பண்ண நினைச்சாரு. தன்னோட அத்தை பையன் மாமா பையங்கிற அந்த உறவு முறையில என்ன செய்யறாரு, ஏ யாதவா இங்க வாடா, இங்க வந்து சாப்பிடுறான் என்னோட அப்படின்னு என்ன செய்யறாங்க, உன்னோட ஒருத்தர் நம்ம அப்படித்தானே செய்வோம். சாதாரணமா நம்ம வந்து பகவானுங்கிற உணர்வு தெரியலன்னா நம்ம உறவுகள் எல்லாம் அப்படிதான், நம்ம ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டா அப்படிதான் சொல்லுவோம். அதை வந்து அவர் என்ன செய்யறாரு, இப்ப அது வந்து உணர்றாரு. இவ்வளவு பெரிய அந்த விஸ்வரூபத்தை பார்த்த பிற்பாடு அவருக்கு வந்து பயம் வந்து, நம்ம தப்பாலாம் அவரை பேசியிருக்கோமே, பித்தத்தினாலோ பிரேமையினாலோ வந்து ஏதோ மயக்கத்தினாலேயோ இல்ல வந்து ஒரு அன்புனாலேயோ நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் ஒண்ணு அழிச்சிட்டேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்னு இந்த காலடியில உட்கார்றாரு பாருங்க. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும் விளையாடும் போதும் ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல ஒன்னா வந்து படுத்திருக்காங்க, ஒன்னா வந்து சாப்பிடுறாங்க. அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் என்ன செய்யறாரு இவரு, நான் தங்களை சில சமயங்கள் தனியாகவும் சில சமயங்கள் நண்பர்களுக்கு மத்தியில் மத்தவங்களுக்கு எதுக்கே நான் என்ன செய்யிருக்கிறேன், அவமரியாதை பண்ணி இருக்கிறேன். அதெல்லாம் எனக்கு நினைச்சா இப்ப பயமா இருக்குது பகவானே. நீங்க வந்து எப்படிப்பட்ட இறைவன், பிரபஞ்சத்தையே படிச்சவரு, உங்களை போய் நான் இந்த மாதிரி எல்லாம் தப்பா நடத்திட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு, இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக அப்படின்னுட்டு என்ன பண்றாரு, மன்னிப்பு கேட்கிறாரு அர்ஜுனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अदृष्टा पूर्वं दृश्यतो अस्मि कृष्णाव पयेन च प्रव्यथितं मनो मे तत् एव मे दर्शय देवरूपं प्रसिद्ध देवेश जगद्वास. हरे कृष्ण. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உன்னபடியே அவருக்கு வந்து சந்தோஷமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு காட்சி யாருக்குமே கிடைக்காத ஒரு காட்சியை தான் பார்த்ததுல அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அதே சமயத்துல பயத்தினால என்ன செய்யுது, அவரோட மனம் வந்து குழப்பம் அடையுது. அதையும் வந்து அவர் சொல்றாரு. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. அதாவது அவர் வந்து வைகுண்ட லோகங்கள்ல எப்படி இருப்பாருன்னா 4 கரி ரூபமா நாராயண ரூபத்துல இருப்பாரு. கையில சங்கு சக்கரம் கதாபத்மம் தாங்கிட்டு இருப்பாரு. அந்த ரூபத்தை வந்து நான் பார்க்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. இங்க இருக்க இந்த ரூபத்தை விரும்புறாரு. படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. क्रीडिनं गतीनं चक्रहस्तं इच्छामि त्वां दृष्टुम् अहं तथैव तेनैव रूपेण सदुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते. न वेदयज्ञानैर् न तानैर् न च क्रियाभिर् न तपोभिः उग्रैः एवं रूपसख्य अहं गुरु लोहे दृष्टं त्वत् अन्ये गुरुप्रवीर. माते व्यथावा सा विमूढभावो दृष्ट्वा रूपं घोरम् ईदृं ममैदं यापितभिप्रीता मन पुनस्त्वं तत्येव मे रूपम् इदं प्रपश्य. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்காங்க, விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடன் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் அந்த நாராயண ரூபத்தில் உண்மை காண நான் விரும்புகின்றேன். உண்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன்னு பகவான வந்து மறுபடியும் கெஞ்சுறாரு. வந்து அந்த நாராயண ரூபத்துல இந்த சங்கு சக்கரம் தாமரை வந்து ஒவ்வொரு இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவரோட பெயரும் நாமம் வந்து மாறுபடுமா. அந்த மாதிரி நாமங்கள்லாம் மாறுபடும் போதுதான் அவர் வைகுண்ட லோகங்கள்ல எண்ணற்ற வைகுண்ட லோகங்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு வைகுண்ட லோகத்திலையும் ஒவ்வொரு பெருமாளா வந்து அங்க வந்து உட்கார்ந்து இருப்பாரு. அவருக்கு வந்து ஏகப்பட்ட அவதாரங்கள் இருக்கு. ராமாதி மூர்த்திஷு கதா கலா நியமேன திஷ்டன் அப்படின்னு பிரம்மசமீதில சொன்னபடி எண்ணில் அடங்காத வந்து உருவங்கள்ல அவர் வந்து என்ன செய்யறாரு, ராமர், நரசிம்மர், நாராயணர்னு பலவித ரூபங்கள்ல இருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சங்கு சக்கரம் அந்த கதை வந்து மாறுபட்டு கைகள்ல மாறுபட்டு இருக்கும்னு சொல்லப்படுறது. அந்த உருவத்தை வந்து எனக்கு காட்டுங்கள். இந்த குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே பகவான் சொல்றாரு, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. இதுவரையிலும் நான் யாருக்கும் இந்த ரூபத்தை
காட்டுனதே இல்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ யாகங்களை செய்வதாலோ தானங்களாலோ புண்ணிய செயல்களாலோ கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பதென்பது இயலாதது. அப்படின்னா என்னன்னா, நம்ம வேதம் படிச்சாலும் சரி, நம்ம வந்து பிராமணர்கள்லாம் வேதம் படிக்கிறாங்க, யாகங்கள் வளர்க்குறாங்க, தானம் வந்து ராஜாக்கள்லாம் நிறைய தானங்கள்லாம் கொடுக்குறாங்க, வைஷ்யர்கள்லாம் கொடுக்குறாங்க, எவ்வளவு புண்ணிய செயல்கள்லாம் ஈடுபடுறாங்க, கடும் தவம்லாம் மேற்கொள்றாங்க. ஆனாலும் என்ன செய்ய முடியும்? இந்த உருவத்தை வந்து இந்த ஜட உலகத்துல யாருக்கும் நான் காட்டுனது கிடையாது, உனக்கு தான் அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். அந்த உருவம் வந்து எப்படி இருக்குன்னா, அதாவது பல கைகள் பல கண்கள் அந்த பல்லு எல்லாம் அந்த மாதிரி இருக்கலாம், பார்த்தா கோரமா இருக்குது. அதை பார்த்து நீ குழம்பிட்ட. இனி இது முடிவு பெறட்டும், இதோட நான் நிறுத்திக்கிறேன். என்னோட பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. உன குழப்பத்துல இருந்து விடுவிக்கிறேன். நீ அமைதியோட மனத்தோட என்னை நீ விரும்பும் உருவத்தை இப்போது நீ காணலாம் அப்படின்னுட்டு இந்த நாராயண ரூபத்தை வந்து அர்ஜுனருக்கு ஃபர்ஸ்ட் அவர் காட்டுறாரு. அவர் நினைச்சாருன்னா எந்த ரூபத்தையும் எந்த நிமிஷத்தையும் நொடி பொழுதுல எடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். அதே வந்து நான் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த சாதாரண போலி சாமியார்களாலெல்லாம் இந்த மாதிரி உருவத்தை மாற்ற முடியுமா? நம்ம வந்து அதெல்லாம் வந்து நம்ம வந்து கேட்கலாம். ஏன்னா சாமி கடவுள்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்ம இதை வந்து வாதமா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் படிக்கிறீங்க? हरे कृष्ण माताजी। संजय उवाच अर्जुनं वासुदेव तदोक्त्वा स्वगं रूपं दर्शयामस भूय आश्वासयामस भीतमेनं भूत्वा पुनः सौम्यव कुर्महात्मा। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து என்ன சொல்லிருக்காங்க? சஞ்சயன் சொல்றாரு. இப்ப திருதராஷ்டிரர்கிட்ட சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவத்தையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவை காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். இதுவரையெல்லாம் வந்து என்ன செய்யறான்? பயந்துட்டு குழப்பத்துல இருக்கிறவனை வந்து உற்சாகப்படுத்துறாராம் பகவான். ஃபர்ஸ்ட் விஷ்ணுவா அவதார உருவத்தை மாத்துறாரு, இங்க பின்னாடி இதா இருக்கு. அதுக்கப்புறம் 2 கைகளுடைய அந்த கிருஷ்ண ரூபத்துக்கு அவர் வராரு. இங்க சௌமிய வபூர் மகா அப்படின்னு வந்து சௌமியா அப்படின்னாலே அழகு. அந்த மாதிரி ஒரு நீலமேக சியாமள வண்ணனா வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து அந்த சுய உருவத்துல வந்து இவருக்கு காட்சி கொடுக்கிறாரு அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। படிங்க மாதாஜி. अर्जुन उवाच दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीमस्मि संवृद्धः सचेताः प्रकृतिं कतः। श्रीभगवान् उवाच सुदर्शमिथं रूपं दृष्ट्वानसि यन्मम देवाभ्यसरूपस्य नित्यं दर्शनकाङ्क्षिणः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அர்ஜுனன் சொல்றாரு, கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். நான் வந்து ஒரு தாத்தா பீஷ்மரு, ஆசிரியர் வந்து துரோணரு, என்னோட சகோதரர்கள்லாம் யாரையும் கொல்ல மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? இப்ப இதுல எல்லாரும் வந்து பகவான் நல்லா அழிக்கப்படுறாங்கிறத அவரு நல்லா உணர்ந்துட்டாரு. உணர்ந்ததுக்கு அப்புறம் இத உருவத்தை பார்த்துட்டு மனசு குழம்பி அமைதியா அடைஞ்சிடுறாரு. அந்த தன்னோட சுய இயல்புக்கு வந்து இப்ப வந்துடுறாரு. அதனால வந்து என்ன செய்யறாரு? அவர்கிட்ட பகவான்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அதுக்கு பிறகு பகவான் என்ன சொல்றாரு? புருஷோத்தமரான முழுவதற்கெல்லாம் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் இப்போது நாடுகின்றனர். இங்க பாருங்க, பகவான் கண்ணன் வந்து எவ்வளவு அழகா இருக்கிறாரு. அதை பார்த்தா நம்ம வந்து அதுவும் சின்னதா 5 வயசு குழந்தையா இருக்கும்போது நம்ம தூக்கி மடியில வச்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் வரும். அப்படிப்பட்ட ஒரு அழகு இல்லையா? அந்த அழகான உருவத்தை பார்த்தோன்னா இது வந்து சொல்றாரு, தேவர்கள்லாம் இந்த உருவத்தை வந்து பாக்குறதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க? விருப்பப்படுவாங்க. தேவகி சிறையில இருக்கும்போது அந்த குழந்தை எப்ப பிறக்கும், அவரை நம்ம எப்ப தரிசிக்கலாம் அப்படின்ட்டு வந்து
சிவபெருமான்ல இருந்து பிரம்மதேவர்ல தேவர்கள்லாம் வந்து தவமா அங்க வந்து காத்துக்கிட்டு இருந்துட்டு அவர் வந்து என்ன பண்றாங்க, பிரார்த்தனை பண்ணிட்டு கீர்த்தன் பாடிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த உருவத்தை நீ வந்து உனக்கு நான் தர்றேன், நீ பாரு, காண்பதற்கு அரியதான இந்த உருவத்தை நீ பாரு அப்படின்னு சொல்லி பகவான் வந்து கருணையோட அர்ஜுனனுக்கு காட்டுறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. भक्त्या त्वा अनन्याक्ष अहम् एवं विदो जना ज्ञातुं दृष्टं स तत्त्वेन प्रवेष्टुं च परन्तपः। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்து பகவான் என்ன சொல்றாரு, பக்தியா அனன்யா, களப்பற்ற பக்தி தொண்டு, அதுதான் பக்தியா அனன்யா, அனன்யா சக்கியா அப்படின்னு சொல்றாரு. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை களப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் முடியும், புரிந்து கொள்ளவும் முடியும். நீ பக்திமான், என்கிட்ட வந்து பக்தியோட இருக்கிற, நான் எது சொன்னாலும் செய்யற. அது மாதிரி களப்பற்ற அந்த பக்தி தொண்டுனால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். அந்த இதுல வந்து பிரம்மசமீதியில ஒரு வரி வரும், பிரேமாஞ்சுனச்சுரித பிரேமாஞ்சுனச்சுரித பக்தி விலோச்ச நேன அப்படின்னா, கண்கள்ல வந்து அந்த பிரேமைங்கிற மைய வந்து அஞ்சனத்தை தடவிக்கிட்டா அதான் பகவானை வந்து பார்க்க முடியுமா. அவன் பக்தர்கள்லாம் அந்த பிரேமைங்கிற அஞ்சனத்தை வந்து கண்விழிகள்ல வந்து என்ன செய்வாங்க, தீட்டி இருப்பாங்க அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல வரும். அந்த பிரேமைங்கிறது வந்து எப்படி வரும், களப்பற்ற பக்தி தொண்டுனால மட்டும்தான் வந்து அந்த பிரேமை வரக்கூடிய. அந்த மாதிரி அவங்களால மட்டும்தான் என்ன செய்ய முடியும், பகவானை வந்து நேரடியா பார்க்கவும் முடியும், புரிஞ்சுக்கவும் முடியும். அந்யாபிலாஷித சூன்யம் அனாவர்த்த அனாவர்த்தம் கர்ம ஞானாதி அனாவர்த்தம் அப்படின்னா, அவங்க நம்மள்ட்ட இருக்கிற எந்த விதமான கர்மங்களாலோ ஞானங்களாலோ வந்து எல்லாம் வந்து என்ன செய்யணும், அதெல்லாம் தள்ளிடணும். நம்மளோட ஒன்னே ஒண்ணு என்ன, அந்யாபிலாஷித சூன்யம், சூன்யமா இருக்கணும். ஆனா பகவான்கிட்ட வந்து அனன்ய பக்தி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், பகவானை பார்க்கவும் புரிஞ்சுக்கவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். என்கிட்ட நீ நுழையணும்னாலே நீ வந்து என்ன செய்யணும், உன்னோட கலங்கங்கள் எல்லாம் போக்கிட்டு அந்த கண்கள்ல அந்த பிரேமைங்கிற மைய பூசிக்கிட்டு வந்தாதான் அது என்ன புரிஞ்சுக்க முடியும், பார்க்க முடியும்னு பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசினி பாவன் மாதாஜி. படிங்க மாதாஜி. மத்கர்ம குருமத் பரமோ மத்பக்த சங்கவர்ஜிதாஹ நிர்வைரः சர்வ பூதேஷு யஹ சமாம் ஏதி பாண்டவ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கிறாரு பகவான், மத் கர்ம கிருத் மத் பரமோ அப்படின்னா என்ன, என்னோட தூய பக்தி தொண்டு, அதுதான் வந்து மத் கர்ம கிருத். அது என்னன்னா நான் அப்புறம் சொல்றேன். இப்போ வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ. நம்ம வந்து எதிர்பார்த்து எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாது. இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு ஒரு யூகத்தினாலும் வந்து என்ன செய்யக்கூடாது, பகவானை நினைக்க கூடாது. அதுல எல்லாம் வந்து களங்கங்கள் சொல்லப்படுது. எனக்காக செயல்படுகின்றானோ, பகவான் என்ன விரும்புறாருங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம செயல்படுறோம். அப்படி செயல்படுறவன் எவனோ என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்து அடைகின்றான். எல்லா உயிர்களையும் நம்ம என்ன செய்யணும், அன்போட நோக்கணும். அவங்களோட வாழ்க்கையோட இலக்கு வந்து எதுன்னா பகவான் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்படிப்பட்டவங்க வந்துதான் என்னை வந்து அடைய முடியும் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து கர்மகிருத்து மத் கர்மகிருத்து அப்படின்னா பகவான கிருஷ்ண கர்ம அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. கிருஷ்ண கர்ம அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம செஞ்சா அது கிருஷ்ண கர்மாவில அடங்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து அவரை புரிஞ்சுக்கிட்டு அவரை சென்று அடையணும்னா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். முக்கியமா அதுல என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னா, அவருக்காக நம்ம ஏகாதசி வருது, ஜென்மாஷ்டமி வருது, மாசத்துக்கு 2 ஏகாதசி வரும், ஜென்மாஷ்டமி வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அதே மாதிரி என்ன அவரோட லீலைகள்லாம் வரும். அதப்பெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யணும், அவருக்காக நம்ம வந்து விரதம் நோன்பு இருக்கணும். உபவாசம் இருந்து பகவானை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா வழிபடணும். அப்புறம் கோயில்
அவரோட பெருமாள் கோயிலோ இல்ல இஸ்கான் டெம்பிளோ எங்க நமக்கு பக்கம் இருக்கோ அது கோயில்ல போய் நம்ம என்ன பண்ணணும், பகவானை வழிபாடு பண்ணணும். அப்புறம் வந்து தானம்ங்கிறது எப்படின்னா, இஸ்கான் பக்தர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா கோயில் கட்டுறாங்க, புக்ஸ் விநியோகம் பண்றாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நம்மள்ட்ட பணம் நிறைய இருந்ததுன்னா பண உதவி கொடுத்து அவங்க செய்யற அந்த தொண்டுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ணலாம். இல்ல நமக்கு பண வசதி இல்லைன்னா அதை பத்தி நம்ம கவலைப்படணும். அந்த கோயில்ல போய் சுத்தப்படுத்தலாம். அந்த கோயிலை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு நம்மளால உடலால வந்து நம்ம வந்து உதவி பண்ணலாம். இல்ல அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணணும், பிரசாதம் வீட்டுல வந்து பிரசாதம் செஞ்சு சுவாமிக்கு படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிடணும். அப்புறம் வந்து என்ன செய்யணும், துளசி பூவெல்லாம் என்ன செய்யலாம்னா பகவானுக்காக நம்ம வந்து கட்டி மாலையா தொடுத்து பகவானுக்கு கொடுக்கலாம். இடம் இருக்கிறவங்க இப்ப கிராமத்துல இட வசதி உள்ளவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க அந்த இடத்துல வந்து என்ன ஒரு தோட்டம் அமைக்கலாம். துளசியை வனமாக்கி மலர்கள் பூச்செடிகள் எல்லாம் உருவாக்கி அதுல இருக்க பூக்களை பறிச்சு பகவானுக்கு மாலை தொடுத்து நம்மளால முடிஞ்ச உதவிகள் எல்லாம் செய்யலாம். இப்படிப்பட்ட அந்த தொண்டுகள் எல்லாம் நம்ம செய்யும் போது பகவானுக்கு நம்ம நெருங்கறதுக்கான ஒரு விஷயமா இருக்கும். இதெல்லாம் வந்து பகவான் வந்து ரொம்ப விருப்பமா வந்து ஏத்துக்கிறாரு பக்தர்கள்ட்ட இருந்து அப்படின்னு இதுல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படியெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யலாம், பகவான் கிருஷ்ணருக்கு நம்மளால முடிஞ்ச இந்த உதவி சேவைகளை நம்ம செய்யணும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் மூலமா தெரியுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது பலஸ்ருதி சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி. நான் சொல்லிட்டு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஓம் தத் சொல்லுங்க ஸ்ரீ பிரபுஜி. ஸ்ரீ பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விஸ்வரூப தர்சன யோகோனாம் ஏகாதசோऽध्याय. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. जय नामाचार्य हरिदास ठाकुर के जय. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्णा डिवोटीज. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி பொறுமையா இருந்து இதுவரையில இதை கேட்டீங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா என்கிட்ட கேட்கலாம். மாதாஜி யூடியூப் லைவ்ல இருக்கு மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ்.